விண்டோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து ஆல்வேஸ் ப்ரிவ்யூ திஸ் வியூ அப்படிங்கிற ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, இப்போ வந்து 2 வியூவர் வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோன்னா அதில் வந்து எந்த வியூவர் வந்து நமக்கு இங்கே ப்ரிவ்யூ பண்ணும்போது எது வந்து நமக்கு ப்ளே ஆகணும் அப்படிங்கிறது வந்து காட்டுறக்காக தான். ஸோ இப்போ நான் வந்து ஒரு சாலிட் வந்து க்ரியேட் பண்ணிக்கிறேன். க்ரியேட் பண்ணிவிட்டு ஒரு ப்ளகின் வந்து நான் வந்து அதில் ட்ராக் பண்ணி அப்ளை பண்ணிடுறேன். ஸோ இப்போ வந்து இது ப்ளே பண்ணும்போது என்ன ஆகுனா, இந்த பார்ட்டிகல்ஸ் வந்து எக்ஸ்ப்ளோட் ஆகும். இது வந்து நமக்கு ஒரே ஒரு வியூவர் மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து ரெண்டாவது ஒரு வியூவர் வந்து நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாலும் இதில் வந்து இங்கே இந்த 1 வியூ அப்படிங்கிறது வந்து நீங்கள் 2 வியூஸ் 3 வியூஸ் இப்படியும் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இங்கே போய் நீங்கள் நியூ வியூவர் கொடுத்தும் க்ரியேட் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைனா இங்கே வந்து வியூவர் அப்படிங்கிறதுல போய் இதுக்குள்ளே வந்து இந்த ப்ளூ பார்டர் வர மாதிரி இதுக்குள்ளே வந்து மவுஸ் கர்சர் கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வியூவரில் போய் நியூ வியூவர் கொடுத்திங்கன்னா இன்னொரு வியூவர் வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி வந்து நமக்கு எவ்வளோ வியூவர்ஸ் வேணுமோ அதை வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆப்ஷன் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நாம் இது இப்போ 2 வியூவர் நம்ம வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வியூவர் வந்து நான் ஆல்வேஸ் ப்ரிவ்யூ திஸ் வியூ வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு வந்து இப்போ வந்து ப்ளே பண்ணுற இந்த வீடியோவை ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த வியூவர் மட்டும்தான் வந்து ப்ளே ஆகும். இந்த வியூவர் என்ன ஆகுனா, இதோட கடைசி ஃப்ரேம் எந்த இடத்துல வந்து நம்ம பாஸ் பண்ணுறோமோ வீடியோவை அந்த ஃப்ரேம் மட்டும்தான் வந்து இங்கே ரெண்டர் பண்ணும். ஸோ அதே வந்து இந்த இதை ஆஃப் பண்ணிட்டு இங்கே வந்து இந்த வியூவருக்கு வந்து ஆன் பண்ணிட்டோன்னா இப்போ ப்ளே பண்ணும்போது என்ன ஆகுனா, இந்த வியூவரில் மட்டும்தான் வந்து இந்த வீடியோ வந்து ப்ளே ஆகும். ஸோ இது வந்து அப்போதைக்கு ஆஃப் ஆகிருக்கும். கடைசி ஃப்ரேம் மட்டும் வந்து இங்கே ரெண்டர் ஆகி காட்டும். ஸோ அதுதான் வந்து இந்த ஆல்வேஸ் ப்ரிவ்யூ திஸ் வியூ அப்படிங்கிற ஆப்ஷனோட யூஸ். ஸோ இப்போ இதை வந்து நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த ப்ரைமரி வியூவர். இந்த ப்ரைமரி வியூவர் வந்து எதுக்குன்னா, இப்போ நீங்கள் 2 மானிட்டர் இல்லைனா 3 மானிட்டர் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்க இந்த இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அதாவது வந்து நீங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. வீடியோ எடிட்டிங்லாம் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா 2-3 மானிட்டர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி எடிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அது எதுக்குன்னா, இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறது வந்து இந்த பேனல் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் வச்சு நீங்கள் ஒரு மானிட்டரில் ஒர்க் பண்ணிவிட்டு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஒரு பேனல், அதே மாதிரி இந்த ப்ரிவ்யூ பண்ணுறது வந்து ஒரு மானிட்டரில் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ இப்போ ஒவ்வொரு மானிட்டரில் வந்து ப்ளே ஆகும். நமக்கு வந்து இந்த ப்ரிவ்யூ மட்டும் ஒரு மானிட்டரில் வந்து ப்ளே ஆகும். ஸோ இன்னொரு மானிட்டர்லேயும் வந்து நமக்கு இந்த மாதிரி ஒன்று ப்ளே ஆகிட்டு 2 மானிட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் எதில் வந்து ப்ரிவ்யூ வரணுமோ அதில் மட்டும் நீங்கள் இந்த பட்டன் வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அதில் மட்டும்தான் வந்து அந்த ப்ரிவ்யூ வந்து வரும். ஸோ அது வந்து ப்ரைமரி வியூவராக வந்து செட் ஆயிரும். ஸோ அப்போ நம்ம எந்த மானிட்டரில் வேணுமோ, இப்போ நீங்கள் 2வது மானிட்டரில் கனெக்ட் பண்ணிக்கிறீங்கன்னா அது மட்டும்தான் வந்து ப்ளே ஆகும். அந்த வியூவர் மட்டும்தான் ப்ரைமரி வியூவராக இருக்கும். அதனால் மற்றது எல்லாமே அப்போதைக்கு ஆஃப் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த ப்ரைமரி வியூவர் ஆப்ஷன். அடுத்தது பார்த்தோம்னா ஜூம் இன் ஜூம் அவுட். இது வந்து என்னென்னா, நீங்கள் மவுஸ் கர்சரை வந்து நடுவில் சென்டரில் வச்சுட்டு நீங்கள் மவுஸ் சென்டர் வீலை வந்து ரொட்டேட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு வந்து இது ஆட்டோமேட்டிக்காக மாறும். இப்போ நான் ஜூம் இன் பண்ணும்போது இங்கே ஆட்டோமேட்டிக்காக அதுவே 50%, 100%ன்னு வருது. அதே ஜூம் அவுட் பண்ணும்போது 3%, 1% அதுக்கு வந்து வந்துடுது. ஃபிட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ப்ரிவ்யூ விண்டோவோட சைஸ்க்கு வந்து அது ஃபிட் ஆகிக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரிட். இந்த கிரிட் வந்து எதுக்குன்னா, இப்போ நார்மலாக நம்ம ஆன்லைன் வீடியோலாம் பார்க்கும்போது லேப்டாப்பில் கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோஸ் வந்து ஃபுல்லாக எவ்வளோ இந்த எண்ட்லேருந்து இந்த எண்டு வரைக்கும் எல்லா வீடியோவும் ப்ளே ஆகும். ஆனால் டிவியில் பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜஸ் வந்து கட்டான மாதிரி இருக்கும். பழைய டிவிலாம் இப்போ புதுசாக வர டிவிலாம் வந்து ஃபுல்லாக வந்து ப்ளே ஆகும். ஆனால் முதல்ல வந்து டிவிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட எட்ஜ் சைடில் வந்து கட் ஆகிருக்கும். சென்டர் பார்ட் மட்டும்தான் வந்து நமக்கு வந்து ப்ளே ஆகும். ஸோ அந்த மாதிரி ப்ளே ஆகும்போது என்னென்னா, நமக்கு வந்து முக்கியமான இப்போ நீங்கள் டைட்டில் வந்து இங்கே வந்து இவ்வளோ பெருசு போட்டிருக்கீங்கன்னா அதில் இந்த ஓரத்துலையும் டைட்டில் கட் ஆகாமல் நம்ம சென்டர் இந்த சேஃப் ஏரியாக்குள்ளேயே ஒர்க் பண்ணிக்கணும். அதே மாதிரி வீடியோவே இருக்குனாலும் அதில் வந்து நீங்கள் முக்கியமான அந்த பர்சன் வந்து இந்த ஓரத்தில் இருந்தாங்கன்னா அவங்க வந்து பாதி கட் ஆயிடுவாங்க. ஸோ அது வந்து கரெக்டாக பார்த்து இது வந்து எடிட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த டைட்டில் சேஃப் ஏரியா, ஆக்ஷன் சேஃப் ஏரியா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரொபோஷனல் கிரிட். இதுவும் அதே மாதிரி தான் சென்டர் நமக்கு வந்து பார்க்கணும். அதே மாதிரி இப்போ டைட்டில்ஸ் வந்து கரெக்டாக இருக்கா, சென்டரில் இருக்கா, இல்லை ஒரு சைடு அதிகமாகவும் இருக்கா, அந்த மாதிரி இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இதை வச்சு பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கிரிட். இந்த கிரிட் வந்து என்னென்னா பெரிய கிரிட். அடுத்தது வந்து கிரிட்ஸ்னு இருக்கிறது வந்து சின்னதாக இருக்கிறது. இங்கே பார்த்திங்கன்னா தெரியும், இந்த கிரிட்ஸ் தான் வந்து கீழே இருக்கிறது. பெருசாக இருக்கிறது வந்து ப்ரொபோஷனல் கிரிட்ஸ். ஸோ இது எல்லாமே அதுக்கு தான் யூஸ் ஆகுது. ரூலர்ஸும் அதே மாதிரி தான். உங்களுக்கு கரெக்டாக வந்து
ஹரிசாண்டல் வெர்டிக்கல் அந்த ஆக்சிஸ் வந்து பார்த்து செட் பண்ணுறது அதெல்லாம் வந்து நீங்கள் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நமக்கு வந்து இந்த கைட்ஸ் மட்டும்தான் வந்து ஆனில் இருக்கும், மீது எல்லாமே ஆஃபில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா டாகிள் மாஸ்க் பாத் விசிபிலிட்டி. ஸோ இப்போ வந்து நான் ஒரு சாலிட் க்ரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ சாலிட் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன். இந்த பென் டூல் வந்து கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து இதில் வந்து ஒரு மாஸ்க் வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு மாஸ்க் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ அந்த மாஸ்கோட கலர் வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த எட்ஜஸ் வந்து ரெட் கலரில் இருக்குது. இப்போ நான் சேஞ்ச் பண்ண கலருக்கு. ஸோ இதுதான் வந்து மாஸ்கோட பாத். இதை வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். அதுதான் வந்து இந்த ஆப்ஷனோட யூஸ். இதை வந்து ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த எட்ஜஸ் வந்து எடிட் பண்ண முடியாது. மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ணும்போது இந்த பென் டூல் கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிருக்கும். இப்போ வந்து இதோட எட்ஜஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து அந்த மாஸ்க் பாத் வந்து அப்போ டெம்பரரியாக ஆஃப் ஆகிருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்த டாகிள் மாஸ்க் பாத். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரிவ்யூ டைம். இதுவும் இங்கே இருக்க இந்த ஆப்ஷனும் ரெண்டுமே சேம் தான். உங்களுக்கு எந்த டைமுக்கு வந்து டேரெக்டாக போகணும், ஃபஸ்ட்டு செகண்டில் வந்து நீங்கள் போகணும் அப்படின்னா இது ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து ஃப்ரேம்ஸ். எவ்வளோ ஃப்ரேம் செட் பண்ணிக்கிறீங்களோ அது அவ்வளோ ஃப்ரேம் வந்து கரெக்டாக வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ், மினிட்ஸ், அடுத்தது வந்து ஹவர்ஸ். இப்போ அது வந்து ஒரு செகண்ட் கரெக்டாக வேணும் அப்படின்னா ஓகே கொடுத்தீங்கன்னா கரெக்டாக ஒரு செகண்டில் வந்து இந்த ப்ளே ஹெட் வந்து ப்ளேஸ் ஆயிரும். அதே வந்து ஒரு செகண்ட் 24 ஃப்ரேம் அப்படி கொடுத்திங்கன்னா அது வந்து 2வது செகண்டில் வந்து செட் பண்ணிடும். ஏன்னா நம்ம வந்து ஒரு செகண்டுக்கு 24 ஃப்ரேம்ஸ் வந்து காம்போசிஷன் செட்டிங்ஸ் வந்து செட் பண்ணிக்கிறோம். வந்து பார்த்திங்கன்னா 24 ஃப்ரேம்ஸ் செட் பண்ணிக்கிறோம். அப்போ வந்து ஒரு செகண்டுக்கு நமக்கு 24 ஃப்ரேம்ஸ் தான். அப்போ நான் 1 minute 24 ஃப்ரேம்ஸ்னு கொடுத்தனா அது ஆட்டோமேட்டிக்காக 2வது நிமிஷத்தில் வந்து நின்றுவாங்க. அதே மாதிரி இங்கே நீங்கள் மூவ் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ செகண்ட்ஸில் எந்த ஃப்ரேமில் இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். இங்கேயும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து கண்ட்ரோல் வந்து கிளிக் பண்ணி அழுத்தி பிடிச்சிட்டு நீங்கள் வந்து இதில்